அதே மாதிரி ராகு நட்சத்திரங்கள் திருவாதிரை சுவாதி சதயம் இந்த 3 நட்சத்திரங்கள் எப்பயுமே நம்ம தவிர்க்க பார்க்க இருந்தது. அதே போல ராகு காலத்துல எந்த ஒரு புது முயற்சிகளும் செய்யக்கூடாது, எந்த ஒரு இடத்துலையும் போகக்கூடாது. அந்த விஷயம் பொதுவாக ராகு செய்யறதில்ல, இருந்தாலும் அந்த ராகு காலம் ஒரு டிசிஷன் எடுக்கும்போது அந்த காலத்தை இருக்குன்னா நம்ம தவிர்க்க பார்ப்பது நல்லது. இவங்களுக்கு யமகண்ட காலங்கள் சிறப்பாகவே பலன் தரும். ஏன்னா கேது யோகியா வரதுனால யமகண்ட காலங்கள் எப்பயுமே ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு. அதே மாதிரி கேது நடக்கக்கூடிய நண்பர்கள் இவங்களுக்கு நல்லவங்களா இருப்பாங்க. அதே போல கேது நட்சத்திரங்களான அஸ்வினி மகம் இந்த 3 நட்சத்திரக்காரனும் எப்பயுமே ஜாதகருக்கு கொடுக்கக்கூடியவங்க, நம்பிக்கையா கொடுக்கக்கூடியவங்க. எடுக்கக்கூடியவங்க யாரும் திருவாதிரை சுவாதி சதயம் இந்த 3 நட்சத்திரக்காரரும் நிச்சயம் எடுப்பாங்க. அதே போல திருப்பி வியாதிவாதம் ஐந்திரம் இந்த 3 நாம யோகக்காரங்களும் ஜாதகத்தை எப்பயுமே டாமினேட் பண்ணக்கூடியவங்க. பயன்படுத்தக்கூடியவங்க யார், நம்மளை அதிகமாக யார் பயன்படுத்திக்குவாங்கன்னா இவங்களை தான் பயன்படுத்திக்குவாங்க. இவங்களால தான் நம்ம ஏமாற்றம் அடைவோம் அப்படிங்கிற அமைப்பு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சௌபாக்கியம், வியாபாரம், சாத்தியம் இந்த 3 நாம யோகத்திற்கும் சுக்கிரன் யோகியாகவும் அவயோகியா குரு பகவான் இருக்கார். இந்த 2 குருமாருமே 2 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவயோகி யோகியா வரதுக்காங்க. இப்போ குரு சுக்கிரன் 2 பேரும் பார்வை நல்லதே அப்படின்னு நம்ம நிறைய இந்த மாதிரி யோகி அவயோகியம் வந்துச்சுன்னா கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு நினைப்போம். அதே போல சுக்கிரன் அப்படின்னு நினைப்போம் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கணும்னு நினைப்போம். அலங்காரம் கரெக்டாக பண்ணணும், எதுலையுமே ஆடம்பரமான விஷயங்கள் இருக்கணும், எப்பவுமே லக்ஸுரி லைஃபாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கும், நார்மலாகவே இருப்பாங்க. அதே சமயம் குரு அப்படின்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் சேர்க்கக்கூடிய எண்ணம் ஒரு எண்ணம்னா சுக்கிரனா அனுபவித்தல் அப்படிங்கிறோம். ஆனால் குருனா செல்வம், பெரும் செல்வம். இப்போ பெரும் செல்வம் தேடுவதிலேயே அவங்களுடைய கணாசியங்கள் எல்லாமே போகும். அதனால நிறைய மைனஸ்கள் வரும். குரு அப்படின்னா நம்ம ஒரு வகையில் என்ன முதல் குழந்தை, அதாவது மூத்த சகோதரன் குரு எடுக்கணும். மூத்த சகோதரன் நம்மளுக்கு முன்னாடி பிறந்த மூத்த சகோதரன் எடுக்கும்போது குரு எடுக்கணும். அந்த குரு மூத்த சகோதரன் உறவு முறையில் ஜாதகத்தில் ஒரு பாதிப்புகள் நிச்சயம் உயிர்காரங்களாக எப்பயுமே பாதிப்புகள் கொடுத்தாங்க. அப்போ அந்த சமயத்தில் குரு காரங்களான விஷயங்களை நம்ம எப்பயுமே கவனமாக தான் இருக்கணும். இவங்க வியாழக்கிழமை எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. அதே மாதிரி எந்த நாம யோகத்தை இவங்க தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா சூடம், வரியான், வைத்திரு இந்த 3 நாம யோகத்தை தவிர்க்கணும். அதே போல அந்த 3 நாம யோகத்துக்கு பிறந்தவர்கள் நம்ம வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம சொல்ற பேச்சு கேட்கணும்னு நினைக்கக்கூடாது, நம்ம தான் அவங்க கிட்ட அடங்கி போகணும். அதே போல குருவி நட்சத்திரமான குணபூசம், விசாகம், புரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தை பிறந்தவங்க கிட்ட எக்காரணங்களும் டாமினேட் பண்ணக்கூடாது. அவயோகி தன்னுடைய உயிர்கார ரீதியான பாதிப்புகளை தான் அப்படிங்கிறது. குழந்தைகள் அப்படின்னு குரு அப்படின்னா குழந்தைகள்னு எடுக்கலாம், குரு அப்படின்னா ஜாதகரே கூட வரும் நாடி. அப்போ நம்ம என்ன தனக்குத்தானே ஒரு விஷயத்தையும் நமக்கு எடுக்கக்கூடிய தன்மை இவங்க தான் இருக்கு. இதே போல அடுத்தது பார்த்தீங்கன்னா சோபனம், அர்த்தனம், சுகம் இந்த 3 நாமயோகத்துக்கும் சூரியன் யோகியாகவும் அவயோகி சனியாகவும் இருப்பாங்க. இந்த சூரியன் அப்படின்னா தலைமை கொண்டு எல்லாமே சர்வீஸ் ஓரியன்ட் மைண்ட். இவங்ககிட்ட இந்த சூரியன் யோகியா இருக்கிறவங்க கிட்ட என்ன ஆகுதுன்னா எவ்வளவு கேட்டாலும் எல்லாம் கொடுத்துருவாங்க. அவங்ககிட்ட இல்லை அப்படின்னாலும் ஏற்பாடு பண்ணி கொடுக்கக்கூடிய முதல் நபர்கள் இந்த 3 நாமயோகத்தை பிறந்தவங்க தான். சோபனம், அர்த்தனம், சுகம் இந்த 3 நாமயோகத்தை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே சர்வீஸ் ஓரியன்ட் அதிகமாகவே இருக்கும். எல்லாத்துலேயும் கரெக்டாக நிற்கணும்னு நினைப்பாங்க, நேரம் தவறாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த விஷயம் தான் அடுத்தவங்க எதிர்பார்ப்பாங்க, இவங்க கரெக்டாக இருக்கணும் அடுத்தவங்க. ஆனால் சனி அவயோகியாக வராங்க. இப்போ சனி அவயோகியன்னா வேலைக்காரர்கள், அப்போ அடிமையாட்களை நம்ம டாமினேட் பண்ணக்கூடாது. நம்ம நிறைய விஷயம் லாஸ் ஆகுறது யார்கிட்ட ஆகும்னா வேலை செய்யறவங்க வேலைக்காரங்க மூலியமாக தான் நிறைய லாஸ்கள் இவங்க சந்திப்பாங்க. அதிகமாக வேலைக்காரங்க மூலியா பாதிப்புகள் வருவோம். நம்ம ஜாதகத்தில் என்ன பண்ணுவோம், 10ஆம் சரியில்லை, 6ஆம் சரியில்லை, வேலைக்கார அடிமையாட்கள் சரியில்லை அப்படிங்கிற ஜாதகத்தை போனாலும் இந்த யோக ரீதியாகவும் பார்த்துட்டு அதன் பிறகு நம்ம முடிவு பண்ணுவோம். புரியுதுங்களா? அதே மாதிரி சனி பகவான் அவயோகியா வரனால இவங்களுக்கு என்ன பண்ணணும், சனிக்கிழமை எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது சிறப்பு தராது. அதே போல பூசம், மனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்கள் அவங்களுக்கு பெருசா எந்த தாராபலம் இருந்தாலும் உதவிகரமான பலன்கள் தராது. அதே போல விஸ்வமும், கந்தம், பரிகம் இந்த 3 நாம யோகக்காரர்களும் அந்த நாம யோகமும் ஜாதகருக்கு ஒரு சிறப்பான பலன்களை தராது. அன்னைக்கு செய்யக்கூடிய ஃபெயிலியர் நடக்கக்கூடிய விஷயம் அனைத்துமே அந்த காலத்துல செய்வாங்க. ஏன்னா ஜாதகம் நம்மளுக்கு கெட்டு போய் நம்ம நிறைய பணம் இழக்கணும் அப்படின்னு நம்ம கருமா இருந்துச்சுன்னா இந்த நாம யோகத்தை நடக்கக்கூடிய நாளில் தான் நம்ம விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும். அந்த நாளில் தான் குறிப்பிட்ட நட்சத்திர நாளில் தான் நம்ம அந்த விஷயங்களே செய்ய ஆரம்பிக்கும். அப்படி அமைப்பு நிறைய வரும். அதே மாதிரி வேலைக்காரங்க எப்பயுமே நம்ம டாமினேட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அவங்க தான் நம்மளுக்கு பிரச்சனைகள் கொடுப்பாங்க. தனி அப்படின்னா அடிமையாட்கள், தனி அப்படின்னா மூதாதையர்கள், தனினா ஊடகங்கள், இவங்ககிட்ட எப்பயுமே நம்ம டாமினேட் பண்ணக்கூடாது, அவங்களை இலக்காரமாக பேசக்கூடாது, நம்மளுடைய அதிகாரத்தை அவங்ககிட்ட திணிக்கக்கூடாது. சூரியனா அதிகாரம், அந்த அதிகாரத்தை அவங்ககிட்ட திணிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த புகழ் கௌரவம் வீழ்ச்சி அடையும். அடுத்தது இந்த அதிகண்டம், வஜ்ரம், சுத்திரம் இந்த 3 நாமயோகத்திற்கும் யோகி அப்படின்னு பார்த்தோன்னா சந்திரன் வருவார், அவயோகின்னு பார்த்தா புதன் வரும்.
சந்திரன் என்ன சொல்லுவோம் மனம், அறிவு. அப்ப எண்ணங்கள் இவங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் புதன் என்கின்ற அறிவு இவங்களுக்கு சரியா வேலை. அப்ப அவங்க ரொம்ப யோசிக்கிறதா நினைச்சு ரொம்ப யோசிச்சு ஒரு செயலை தெரிஞ்சுட்டு ரொம்ப யோசிக்கிறவங்களாம் இவங்க தான் இருக்கும். நீங்க அவங்க ரொம்ப யோசிச்சு செய்யலாம், தள்ளி போடலாம் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா சந்திரன் தான் தாமதம், அந்த தாமத குணம் உங்களுக்கு இருக்கும். அப்ப ரொம்ப யோசிச்சு தாமதப்படுறதுனால நான் பல விஷயங்கள் இவங்க இறக்கக்கூடிய தன்மை வரும். இப்போ புதன் அப்படின்னா தாய்மாமன் அப்படிங்கிற அமைப்பு வரும், சகோதரி நம்ம எடுத்துக்கலாம். அப்ப அந்த வகையில் பார்த்து இவங்களால ஜாதகருக்கு பாதிப்புகள் நிச்சயம் வரும். அதே மாதிரி புதன்கிழமை இந்த ஜாதகருக்கு இவங்களுக்கு இந்த நாகயோகத்தில் பிறந்தவங்க புதன்கிழமை சிறப்பான காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு முடிவு. அதே போல இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விருதி விருத்தி சுத்தம் இந்த 3 நாமயோகம் புதன் யோகியா வருவார். அப்போ அந்த நாமயோகக்காரர்கள் நம்மகிட்ட இருந்தாலும் அவங்ககிட்ட நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி புதனுடைய நட்சத்திரங்களான ஆயிலியம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்கள் நம்ம தவிர்க்க பார்ப்பது நல்லது. அதே மாதிரி அந்த நபர்களோடு நம்ம டாமினேட் பண்ணக்கூடாது. அந்த காரக ரீதியான விஷயங்களுக்கு ரொம்ப யோசிக்க கூடாது அப்படிங்கிற விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுகர்மம், சித்தி, ராமியம் இந்த 3 நாமயோகத்திற்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் யோகியாகவும் அவயோகி கேதுவாகவும் இருப்பார். செவ்வாய் அப்படின்னா நமக்கு வந்து முரட்டுத்தனம், கோபம் இதெல்லாம் சொல்லும். ஆனால் கேதுங்கிறது அனைத்தையுமே விறக்கக்கூடிய தன்மை, திறத்தி தன்மை. அப்போ இந்த கேதுவோட நட்சத்திரங்களை பிறந்தவங்க அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களாகட்டும். அதே போல கேது யோகியா வரக்கூடிய ஆயுஷ்மான், துருவம், சித்தம் இந்த 3 யோகத்திலையும் பிறந்தவங்களாகட்டும். இவங்கள்ட்ட நம்ம எப்பயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? கேது அப்படின்னா ஆன்மீக குருமார்கள்னு சொல்கிறோம். அப்போ அவங்கள்ட்ட நம்ம என்னைக்குமே வந்து நம்ம சங்கடப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி நம்ம வெளியெல்லாம் வந்து யாசம் கேட்பாங்க, அவங்ககிட்ட வந்து நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது. அவங்களை உதாசீனப்படுத்தாமல் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து காணிக்கை இருந்தால் இருக்குன்னு சொன்னோம், இல்லைன்னா இல்லைன்னு அனுப்பினா அவங்களை உதாசீனப்படுத்துறது, துறக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் கூடாது அப்படிங்கிற விஷயம். இந்த சன்னியாசிகள் பார்த்தாலோ ஞானிகள் பார்த்தாலோ நம்ம வந்து எப்பயுமே என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு உண்டான பணிவிடைகள் நம்ம செய்யணும். இவங்க தான் நிறைய பேர் இவங்க குறைச்சி வரவங்களே இவங்க தான் இருக்கும். இந்த நாமஜோகத்தை பண்ணுறாங்கன்னா அதிகமாக குறைச்சிருக்காங்க, போயிட்டு வருவோம் தப்பு குறைச்சி வந்துடுறாங்க. நம்ம அமைப்பு நம்ம கவனமாக இருக்கும். அதே போல் அந்த கிருதி, எதிபாதம், ஐந்திரங்களாம் மகேந்திரங்களாம் இந்த 3 யோகத்திலையும் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா யோகி ராகு வருவார், அவயோகி சுக்கரன் வருவார். ராகு அப்படின்னா போக சுகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ராகு போக சுகத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அமைதியாக இருப்பார். ஆனால் சுக்கரன் அப்படிங்கிற அவயோகியாக வரதுனால என்ன பண்ணுவாருன்னா அந்த பெண் வழியில் வரக்கூடிய சுகத்தை தடை பண்ணுறாங்க. அப்போ நம்ம என்ன ராகு அதிகப்படுத்தும் போது என்னன்னா பெண்ணால் வரக்கூடிய சோக சுகங்கள் ஜாதகம் கிடைப்பதில் தடைகள் உண்டு. அப்போ இவங்க என்ன பண்ணால் ரொம்ப டாமினேட் பண்ணாங்க. பெண்கள் விஷயங்கள் என்னன்னா ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி ரீதியான விஷயங்கள், காரக ரீதியான விஷயங்களையோ அல்லது மகள் சார்ந்த விஷயங்களோ, சகோதரி, அத்தை இந்த மாதிரி உறவு முறைகளில் ஜாதகருக்கு எப்பயுமே ஒரு பாதிப்பான தன்மைகள் தான் உண்டு. அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நடக்கும்போது கவனமாக இருக்கணும் அப்படின்னு அமைப்பு. அதே போல் இந்த சுக்கர நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணணும், நம்ம எப்பயுமே கொஞ்சம் சரியாக தான் இருக்கணும். அவங்ககிட்ட எந்த ஒரு போட்டி விவாதத்துக்கோ அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கோ எதண்டாவாதம் அப்படி தான் பேசுவேன் அப்படிங்கிற அமைப்புலாம் இருந்துச்சுன்னா பிரிவினை கொடுக்கும். ஒரு மனைவி நம்ம அமையக்கூடிய தன்மையிலே வரும்போது அவங்க நட்சத்திரத்தில் துணை அமையக்கூடிய தன்மையாக வரும். இப்போ அவங்ககிட்ட போய் நம்ம சண்டை போட்டு நான் சொல்கிறதா நீ கேட்கணும் அப்படின்னாங்கன்னா நிச்சயம் பிரிவினை கொடுக்கும். எத்தனை திருமணம் செய்தாலும் திருமணம் தோல்வியில் தான் முடியும் அப்படின்னா இந்த சுக்கரன் அவயோகியாக இருக்கக்கூடிய ஆண் ஜாதகம் எப்பயுமே கொஞ்சம் கவனமாக தான் திருமண வாழ்க்கையை கையாளணும். பெண்கள் விஷயத்தை எதிர்பார்ப்பு அதிகமாக கூடாது அப்படிங்கிறது முடிவு பண்ணி புரியுதுங்களா? அப்போ பெண்கள் நான் சொல்கிறதா நீ கேட்கணுங்கிற டாமினேட்டாக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா மனைவி நம்ம கூட இருக்க மாட்டாங்க, அவங்க பிரிவினை கொடுக்கும். எத்தனை திருமணம் பண்ணாலும் திருமண வாழ்க்கையை ஒரு சிறப்பான ஒரு பலன்களை தராது. ஓகேங்களா? அடுத்தது சூலம், பரியான், வைத்திரி இந்த 3 யோகத்திலையும் பிறந்தவங்களுக்கு யோகின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வருது, அவயோகி வரும், அவயோகி சூரியனாக வருது. இப்போ குரு அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம், குருவின் காரக விஷயங்கள் தான் ஜாதகம் இருக்கும். ஆனால் அவயோகி சொல்லக்கூடிய என்னதான் குருவாக நம்ம இருந்தாலும் சாந்தமாக இருக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் அந்த கௌரவம் இருக்கணும், தலைமை பொண்ணு நம்மளுக்கு வேணுங்கிற எதிர்பார்க்கக்கூடிய குருமார்கள் எல்லாருமே இந்த சூரியன் அவயோகியாக வர்றாங்க. அந்த காரகஜான விஷயங்கள் தான் அதிகமாக ஓடுவோம். அப்போ என்னதான் நம்ம இருந்தால் சாந்தமாக இருந்தாலும் எனக்கு முதன்மை பதவி கொடுக்கணும், எனக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும், எனக்கு கௌரவம் கொடுக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்க்குறவங்க தான் இந்த அவயோகி சூரியனாக வரக்கூடிய தன்மை தான். அப்போ அவங்க என்னன்னா அதனால நிறைய விஷயம் எதிர்பார்க்கறதுனால நிறைய ஏமாற்றம் அடைப்பாங்க. அப்போ அந்த விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்க விட்டாங்க. அதே மாதிரி கீர்த்தியும் சித்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரக்கால சூரியனோட இருக்கிறோம். அப்போ அந்த நட்சத்திரக்காரர்கிட்ட நம்ம டாமினேட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அந்த நம்ம நட்சத்திரக்கால குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம், அவங்கள்ட்ட நம்ம இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது இவங்க ஞாயிற்றுக்கிழமை கிழமைகள் தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி எந்த நாம யோகத்தை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா சோபனம், அர்த்தனம், சுகம் இந்த 3 நாம யோகக்காரருக்கு நம்ம கவனமாக தான் இருக்கணும்.